ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என்ன ருசிக்கலாம். வாங்க இன்றைக்கி ரொம்ப சூப்பரான டேஸ்டியான பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸி. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா கூட இது ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு 3/4 கப் அளவு வெல்லத்தை இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. 3/4 கப் அளவு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு ஒரு 1.5 கப் அளவு தண்ணி, நார்மலான தண்ணியை சேர்த்துக்கோங்க போதும். இப்போ இந்த வெல்லம் நமக்கு பாகு கன்சிஸ்டன்சிலாம் வரணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். அதனால் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சே நீங்கள் நல்லா இதை கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸிங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக சாஃப்டாக வரும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ இதை நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் அடுப்பை ஆன் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்கள் கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வரும். இப்போ இதில் ஒரு 1.5 கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் அரை முறி தேங்காவை அப்படியே துருவி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஏலக்காய் தூள் ஈஸியாக வீட்டிலே செஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்ன ஸ்வீட் செஞ்சாலும் அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், எப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் 1 கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதாவது கடையில் வாங்கினா அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட்னாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1.5 கப் அளவு தண்ணிக்கு 1 கப் அளவு மாவு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா ஒன்று போல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணி தொடர்ந்து கிண்டிகிட்டே இருங்க. கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணுங்கள். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்புறம் நல்லா ஒன்று சேர்ந்து வரும்போது 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நெய் சேர்க்கும் போது நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். உங்கள் கொழுக்கட்டை நல்ல சாஃப்டாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தான் ஆகுங்க. நல்ல கெட்டியாக இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வந்தால் போதும். கொஞ்சம் கூட இந்த ஈரப்பதம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதை ஆறட்டும். இப்போ இது வேக வைக்கிறதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ மாவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஆறி வந்துடுச்சு. உங்களுக்கு தேவையான அளவு மாவை கையில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிடிச்சிட்டு விரலை வச்சு அமுக்குனிங்கன்னா சூப்பரான பிடி கொழுக்கட்டை நமக்கு தயாராகிடும். இதை வேக வச்சு எடுத்தால் போதும், அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணுங்கள் போதும். உங்கள் வீட்டில் கிட்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி செய்ய சொல்லுங்கள். ரொம்ப ஆசையாக செய்வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக உருட்டிட்டு விரலை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள் போதும். சூப்பராக வந்துடும், அவ்வளோதான். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு தண்ணி. இப்போ இட்லி தட்டை அப்படியே வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான பிடி கொழுக்கட்டை உங்களுக்கு ரெடி ஆயிரும். உங்களுக்கு அரிசி மாவு கொழுக்கட்டை பிடிக்கலனா அவல் வச்சும் ரவை வச்சும் ஈஸியாக பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.